Dear children, இந்த வீடியோவில் நேச்சர் ஆஃப் மணி பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி மணினா என்ன, எவல்யூஷன் ஆஃப் மணினா என்ன, ரீசன்ட் ஃபார்ம்ஸ் ஆஃப் மணினா என்ன, பார்ட்டர் சிஸ்டம்னா என்ன, வேல்யூ ஆஃப் மணினா என்ன, டைப்ஸ் ஆஃப் வேல்யூ ஆஃப் மணினா என்ன அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நமக்கு ஆல்ரெடி அதை பற்றின ஐடியா இருக்கும். ஸோ இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நேச்சர் ஆஃப் மணி. நேச்சர் ஆஃப் மணி அப்படின்னா பணத்தின் தன்மை. ஸோ இந்த பணத்தினுடைய தன்மை, அதாவது பணம்னா என்ன அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணுறதே ரொம்ப டிஃபிகல்ட்டான டாஸ்க்கு. அப்படி இருந்தும் ஸ்கிட்டோஸ்கி அப்படிங்கிறவர் பணத்தை பற்றி டிஃபைன் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பணத்தை பற்றி பணங்கிறது, அதாவது மணிங்கிறது ஒரு டிஃபிகல்ட்டான கான்செப்ட். அதை டிஃபைன் பண்ணுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா பணங்கிறது ஒரே ஒரு ஃபங்க்ஷனை செய்கிறது கிடையாது. பணத்தை வச்சு நம்ம நிறைய விஷயங்கள் செய்கிறோம். அதனால் பணத்தை டிஃபைன் பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட்டான டாஸ்க்கு. அது நிறைய ஃபங்க்ஷன் ஃபுல்ஃபில் பண்ணுது. அதில் மெயினான 3 ஃபங்க்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பணங்கிறது யூனிட் ஆஃப் அக்கௌண்ட்டாக இருக்குது, மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்சாக இருக்குது, ஸ்டோர் ஆஃப் வேல்யூவாக இருக்குது அப்படின்னு ஸ்கிட்டோஸ்கி சொல்கிறாரு. அதாவது யூனிட் ஆஃப் அக்கௌண்ட் அப்படின்னா, அதாவது இப்போ ஒரு நாட்டினுடைய பொருளாதார நிலையை நம்ம தீர்மானிக்கக்கூடிய அழகாக எது தான் இருக்குது அப்படின்னா பணம் தான் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களுக்கு புரியும். இப்போ மில்க் கடையில் வாங்குகிறோம். எப்படி வாங்குவோம்? 1 லிட்டர், அரை லிட்டர். அப்போ அங்கே என்ன சொல்கிறோம்? லிட்டருங்கிற அழகை யூஸ் பண்ணுறீங்க. அதே நேரத்தில் இப்போ டொமேட்டோ வாங்கணும். என்ன சொல்லி வாங்குவீங்க? 1 கிலோகிராம். அப்போ கிலோகிராம்ங்கிற அழகை யூஸ் பண்ணுறீங்க. எவ்வளோ டிஸ்டன்ஸ் போயிருக்கீங்க? 1 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர்ஸ். அப்போ கிலோமீட்டர்ஸ் அப்படிங்கிற அழகை யூஸ் பண்ணுறீங்க. அதே மாதிரி ஒரு நாட்டினுடைய பொருளாதார நிலையை, எக்கனாமிக் கண்டிஷனை டிஃபைன் பண்ணோம் அப்படின்னா அங்கே அழகாக எது தான் இருக்குது அப்படின்னா பணம் தான் இருக்குது. ஸோ பணங்கிறது யூனிட் ஆஃப் அக்கௌண்ட். மணிங்கிறது என்னன்னு சொல்கிறாங்க? யூனிட் ஆஃப் அக்கௌண்ட் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது அது மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்சாக இருக்குது. மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்சுனா என்ன? இப்போ பணம் இல்லாமல் நம்ம எந்த பொருளையுமே வாங்க முடியாது. பணத்தை கொடுத்தா தான் எந்த ஒரு குட்ஸ் அண்ட் சர்வீசஸையும் நம்ம வாங்க முடியும். ஸோ குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் வாங்கணும்னா அங்கே எது தான் யூஸ் ஆகுது அப்படின்னா பணம் தான் யூஸ் ஆகுது. ஸோ அங்கே பணங்கிறது மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்சாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஸ்டோர் ஆஃப் வேல்யூ. ஸ்டோர் ஆஃப் வேல்யூனா இப்போ பார்ட்டர் சிஸ்டம் உங்களுக்கு தெரியும். என்ன பண்ணியிருப்பாங்க? ஒரு கமோடிட்டியை கொடுத்து இன்னொரு கமோடிட்டி வாங்கியிருப்பாங்க. அதாவது ஒரு குட்ஸை கொடுத்துட்டு இன்னொரு குட்ஸை வாங்கியிருப்பாங்க. அப்படி வாங்கியிருக்கும்போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரைஸ் கொடுத்துட்டு வீட் வாங்குறாங்க, அல்லது டொமேட்டோ கொடுத்துட்டு வேற ஒரு வெஜிடபிள்ஸ் வாங்குறாங்க. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த டொமேட்டோவை அல்லது வேற ஒரு வெஜிடபிள்ஸை எவ்வளோ நாளைக்கு அவங்களால ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும்? ஸோ சீக்கிரமாக அந்த கமோடிட்டி என்ன ஆகிடும்? வீணாகிடும். ஒரு பர்டிகுலர் பீரியட் ஆஃப் டைம் வரைக்கும் தான் அதை மெயின்டைன் பண்ண முடியும், ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். அதுக்கப்புறம் அது என்ன ஆகிடும்? வீணாகிடும். ஆனால் பணங்கிறது, மணிங்கிறத என்ன பண்ணலாம்? லாங் பீரியட் ஆஃப் டைம் நம்மளால் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். ஸோ ஸ்டோர் ஆஃப் வேல்யூவாக இருக்குது. ஸோ ஸ்கிட்டோஸ்கி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மணிங்கிறத டிஃபைன் பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட்டான டாஸ்க்கு. அது மெயினாக 3 ஃபங்க்ஷன்ஸை ஃபுல்ஃபில் பண்ணுது. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யூனிட் ஆஃப் அக்கௌண்ட், மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச், அதுக்கடுத்தது ஸ்டோர் ஆஃப் வேல்யூ அப்படின்ட்டு ஸ்கிட்டோஸ்கி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஜான் ஹிக்ஸ் சார் ஜான் ஹிக்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பணத்தை அதனுடைய செயல்பாடை வச்சு தான் நம்ம வரையறுக்க முடியும். மணி இஸ் டிஃபைன்டு பை இட்ஸ் ஃபங்க்ஷன். மணி இஸ் வாட் மணி டஸ். பணம் என்ன செய்யுதோ அதுதான் பணம் அப்படின்ட்டு சார் ஜான் ஹிக்ஸ் சொல்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் பணத்தை எதை வச்சு தான் டிஃபைன் பண்ண முடியும்? அது என்ன செய்யுதோ அதை வச்சு தான் நம்ம பணத்தை டிஃபைன் பண்ண முடியும் அப்படின்னு. அவங்க 2 பேர் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் பணத்தை டிஃபைன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஸோ சம் எக்கனாமிஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதை வேணாலும் பணம்னு நம்ம சொல்லலாம். பணம் செய்கிறத எதெல்லாம் பணம் எதெல்லாம் செய்யுமோ அது எல்லாத்தையுமே நம்ம பணம்னு சொல்லலாம். வெறும் பேப்பர் கரன்சியை மட்டும் நம்ம பணம்னு சொல்லணும்னு தேவையில்லை. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டை கூட பணத்துக்கு பதிலாக நம்ம யூஸ் பண்ணலாம். ஜுவல்ஸை யூஸ் பண்ணலாம். அப்போ பணம் செய்யக்கூடியதை எதெல்லாம் செய்யுமோ அது எல்லாமே என்னதான் அப்படின்னா பணம் அப்படின்ட்டு நிறைய எக்கனாமிஸ்ட் சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட எதை வேணாலும் என்னன்னு சொல்லலாம்? பணம்னு சொல்லலாம். நிறைய பேர் பீப்புள் எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க, இதுதான் பணம் அப்படின்னு. அவங்க புதுசாக ஒன்றத்தை கொண்டு வந்தால் கூட அதை நம்ம என்னன்னு சொல்லலாம்? பணம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் நம்மளுடைய கடன்களை அடைக்கிறதுக்கும் எது தான் பயன்படுது அப்படின்னா இந்த பணம், மணி தான் யூஸ் ஆகுது. அடுத்து அட் த சேம் டைம் இப்போ இந்த பணம் மட்டுமே இந்த பேப்பர் கரன்சியை மட்டுமே நம்ம பணம்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா, இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். இப்போ யார்ட்டையாவது கடன் வாங்கியிருக்காங்க, ஆனால் அவங்களால அந்த கடனை திருப்பி தர முடியல. அப்போ என்ன பண்ணுவாங்க? அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அசட், அது ஹவுஸாக இருக்கலாம், ஃபர்னிச்சர்ஸாக இருக்கலாம், ஜுவல்ஸாக இருக்கலாம், அதை கொடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்க? கடனை அடைக்கிறாங்க. அப்போ பணத்துக்கு பதிலாக வேறு எதை வேணாலும், ஓகேவா, அந்த பணத்தை ஈடு செய்யக்கூடிய எதை வேணாலும் அவங்க கொடுப்பாங்க அந்த இடத்துல. அது எல்லாமே என்ன அப்படின்னா
பணம் அப்படின்னு சட்ட ரீதியாகவே வந்துட்டு சொல்லப்படுது. ஓகேவா? இப்போ நிறைய இடத்துல கோர்ட்டில் கூட என்ன பண்ணியிருப்பாங்க, நிறைய பேர் வந்து பேங்க்கில் பணம் வாங்கியிருக்காங்க, தரலை. அப்போ என்ன பண்ணுவோம், கேஸ் நடக்கும், வீட்டை வந்து ஜப்தி பண்ணுவாங்க, அதில் இருக்கக்கூடிய எல்லா ஃபர்னிச்சர்ஸ் எல்லா பொருட்களையும் என்ன பண்ணுவாங்க, ஏலத்தில் விடுவாங்க. ஸோ அங்கே வந்துட்டு பணமாக வந்துட்டு அந்த அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா திங்ஸுமே என்ன ஆகுது, பணமாக ஆக்ட் பண்ணுது. ஓகேவா? ஸோ நேச்சர் ஆஃப் மணி அப்படிங்கிறதுல என்ன தான் சொல்கிறாங்க அப்படின்னா, பணம் அப்படிங்கிறது வந்துட்டு எதுவாக வேணாலும் இருக்கலாம், எல்லாராலையும் அக்செப்ட் பட்ட எல்லாருமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற எதை வேணாலும் நம்ம என்னன்னு சொல்லலாம்னா பணம்னு சொல்லலாம். அதை வச்சு தான் நம்ம கடனெல்லாம் அடைக்கிறோம். ஸோ அது வந்துட்டு நிறைய ஃபங்க்ஷனை வந்துட்டு செய்யுது. அது எதெல்லாம் செய்யுதோ அதை தான் நம்ம மணி அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் வந்துட்டு நேச்சர் ஆஃப் மணி. எனி டவுட்? தேங்க்யூ.